Hey beauties, let's welcome to kanmanibeautyvlogs. So நம்ம இன்னைக்கு பார்க்க போற பாத்தீங்கன்னா இன்ட்ரஸ்டிங்கான day in my life வீடியோ தான். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளும் இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் ப்ளே ஆகுது, லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு மறக்காம செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். லெட்ஸ் கெட் இன்டு த வீடியோ. ஸோ இந்த vlog பார்த்தீங்கன்னா நான் 31st டிசம்பர் வந்து எடுத்தது. ஸோ அந்த அன்றைக்கி பர்டிகுலராக என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத ஃபுல்லாக நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா வந்துட்டு உரப்பு களி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வீடியோ ஆல்ரெடி இன்னொரு சேனலில் நாங்கள் வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் உங்களுக்கு ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க இன்றைக்கி பண்ணக்கூடிய டிஷ்ஷுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு வேணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு என்கிட்ட வந்து இதெல்லாம் உரித்து க்ளீன் பண்ணி எனக்கு தந்துரு, நான் அரைச்சும் தந்துரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் கடகடகடன் அந்த பூண்டுக்கெலாம் நான் கடகடன் துளி உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சிக்கு நல்லா தோல் சீவிட்டு கழுவி மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி வந்து கொடுத்தாச்சு. ஸோ இதுதான் அந்த அன்றைக்கி பர்டிகுலராக எனக்கு கொடுத்த ஒர்க் எல்லாமே நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரேன். ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்துட்டு போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு கொடலுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. வெளி ஊர்லலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் போட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. 1 கிலோ குடல், அதுக்கு பார்த்திங்கன்னா 200 நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்மால் சைஸ் பல்லாரி வெங்காயம் நாங்கள் வந்து 2 கட் பண்ணி வச்சுருந்தோம். அதை வந்து இப்போ தாளிப்பில் ஆட் பண்ணிக்கிட்டோம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 4 ஏலக்காய், 2 பீஸ் வந்து பட்டை, அது கூட வந்து பார்த்திங்கன்னா 5 கிராம்பு வந்து நாங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சைடில் வந்து இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அது 2.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது கூட பார்த்திங்கன்னா 200 ml தயிர் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு பாதி 1 டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். அண்ட் பேலன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம தனியாக வந்துட்டு இந்த குடலில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? மொத்தமாக 1 கிலோ குடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 ml தயிர். அதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இப்போ வச்சுருந்தோம்ல 2.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதில் இருந்து தான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அதையும் உங்ககிட்ட காமிச்சிட்டேன் அப்படியே. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இப்போ 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அதை பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்பில் ஆட் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா தாளிப்பில் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் அளவில் வெங்காயத்தை வந்துட்டு இதில் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டோம். அண்ட் இப்போ திரும்பவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் உள்ள வெங்காயத்தை இப்போ கட் பண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். மொத்தமாக 3 வெங்காயம். 100 கிராம் கடலைப்பருப்பை பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஊற வச்சுருக்கு. நம்ம வந்துட்டு அடுப்பில் ஏற்றுறதுக்கு முன்னாடி, ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே நீங்கள் வந்துட்டு ஊற வச்சுருங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா பொடிசாக வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்ல வெங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துச்சு கோல்டன் ப்ரௌன் கலரில். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்மளோட சேனலில் வந்துட்டு அப்கமிங் டேஸில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்திங்கன்னா வந்துட்டு 2.5 டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர், மஞ்சள்தூள் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன், சீரகத்தூள் வந்து 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், சோம்புத்தூள் 1 டீஸ்பூன். அண்ட் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இது எல்லாமே ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டான காயல்பட்டினம் கழுதிக்கறி வந்து நம்மளோட சேனலில் வந்து போட்டிருக்கேன். அண்ட் அதோட லிங்க் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா வந்துட்டு மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் ரொம்பவே டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. அண்ட் இதை இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கொடுத்துக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்குமே மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் வந்துட்டு லைக் பண்ணுங்கள். அண்ட் இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணோம்ல, இதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் வந்துட்டு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ நீங்கள் உங்கள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அண்ட் இப்போ இதோட ரா ஸ்மெல் எல்லாம் போயிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு 1.5 கிளாஸ் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ அதை அப்படியே நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ ஏன் அப்படிங்கிறீங்கன்னா குடல் நல்லா வந்து வெந்து வர்றதுக்காக. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் விசில் வந்து வச்சுருவோம். ஸோ அதுக்காக ஓகேங்களா.
அண்ட் இதை திரும்பவும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நல்ல ஒரு அளவு கொதிச்சு வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு லைட்டாக இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு இருக்கா அண்ட் ஸ்பைசஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ஸோ நாங்கள் அப்படி டேஸ்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்பைசஸ் வந்து கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் சாப்பிடும் போது காரமாக தாங்க இருந்துச்சு. ஸோ அதனால் நீங்கள் 2.5 டீஸ்பூன் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சால்ட் வந்து கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால தேவையான அளவுக்கு நாங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். அண்ட் ஒரு சில பேர் நினச்சிப்பீங்க சில்லி பவுடர் இங்கே வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண மாதிரி காமிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் நாங்கள் சில்லி பவுடர் வந்து 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காரமாக தான் இருந்துச்சு. அதனால் நீங்கள் 2.5 டீஸ்பூனே வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வந்தப்புறமா நம்ம வந்து விசில் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விசில் வைக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம 2 விசில் வந்து வச்சுக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஸோ இது அப்போ வந்து குடல் நல்லா வெந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறது தான். அதுக்கப்புறமா நம்ம பார்த்திங்கன்னா தேங்காய், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் வந்து ஆன் பண்ணியாச்சு. ஐயோ நல்லா பாருங்கள், கலராக இருக்குது பார்க்கவே. அண்ட் எண்ணெய் விட்டு இருக்குது. ரொம்ப சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. அண்ட் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். குடல் வெந்துருச்சா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தோம். பட் பார்த்திங்கன்னா வேகவே இல்லை. ஸோ அதனால் திரும்பவும் நம்ம அதிலேயே ஆட் பண்ணிக்கிட்டோம். அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஸோ பார்த்திங்கன்னா 2 உருண்டை தேங்காய், அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலைப்பருப்பு வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ திரும்பவும் நம்ம வந்து விசில் வைக்க போகிறோம். அண்ட் இது பார்த்திங்கன்னா குடல்னால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்து வரதுக்காக நம்ம 5-6 விசில் வைக்க வேண்டியது வரும். ஸோ அதனால் வந்துட்டு நல்லா இப்போ வந்து தேங்காய், அதுக்கப்புறம் கடலைப்பருப்புலாம் போட்டுருந்தோம்ல, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன்ல 100 கிராம் கடலைப்பருப்பு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்ப நம்ம வந்து விசில் வச்சிடலாம். அண்ட் நம்மளை இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் எப்படியாவது லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு மறக்காம செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இது விசில் வர கேப்பில் நாங்கள் பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம 31 தானே நம்ம வீடியோ எடுக்கிறோம். ஸோ அதனால் வந்துட்டு மாத சாமான்லாம் எழுதிடலாம். ஸோ நான் தான் எழுதிட்டுருக்கேன். அது பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் வச்சுருக்கேன். பிகாஸ் கொஞ்சம் யோசிச்சு எதுலாம் இல்லை அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு தான் எழுதிட்டுருந்தோம். ஸோ அதனால் உங்களுக்கு பார்க்க ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நாங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சேன். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்து வந்திருக்கு. அண்ட் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும்னா நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கொடுத்துக்கோங்க. 1 hour later. இப்போ டைம் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக 2 மணி இருக்கும். ஸோ அப்போ தான் நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பித்தோம். அண்ட் இதுக்கு பார்த்திங்கன்னா சைட் டிஷ்க்கு வந்துட்டு முட்டை அண்ட் குடல் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஈவினிங் பார்த்திங்கன்னா நான் ஒரு இடத்துக்கு போகிறேன். ஆல்ரெடி நீங்கள் இன்ட்ரோலே பார்த்துப்பீங்க. ஸோ ஆமாங்க, என்னோடய கசின் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ அங்கே பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறமா நாங்கள் வேறு வந்து ஷட்டில் ஆட போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப நாள்னா கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். 10 or 15 டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரில. ஸோ அதனால் லேஸு அது இதுன்னு வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ நான் போகும்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி இருக்கும். ஸோ கொஞ்சம் லேட்டாக தான் நான் வந்து போயிருந்தேன். பிகாஸ் எனக்கு கொஞ்சம் வெளியே வந்து வேலை இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் போகிறதுக்கு 8 மணி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டுருந்தாங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே பிங்கோ, லேஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு டெடிமேடி எல்லாமே வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா நாங்கள் வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ஸோ அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே பிடிக்கும் ஆப்வியஸ்லி. ஸோ அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் பார்த்திங்கன்னா டைம் போகிறதே தெரியாது. அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து டைம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா அடுத்தது ஒன்று சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அடுத்து சிப்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படி பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தான் நாங்கள் விளையாடவே ஆரம்பித்தோம். ஸோ அது அப்படியே உங்களுக்கு எல்லாமே ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் வந்து வச்சுருக்கேன். யாருக்கெல்லாம் வந்து ஷட்டில் காக் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். என்னோடய சைல்ட்ஹுட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7th or 8th படிக்கும் போதே நான் விளையாட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும். அண்ட் உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து ஷட்டில் காக் விளையாடுறது பிடிக்கும் அப்படிங்கிறத ப்ளீஸ் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருக்கு, டேயின்மylife வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கொடுத்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளை இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் எப்படியாவது லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனுக்கு மறக்காம செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் 31st வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு, ஓகேங்களா. அண்ட் நெக்ஸ்ட் டே ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா காசி ஹல்வா தான் பண்ண போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணிக்காயில் வந்து பண்ணுவாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் எப்படி பண்ணுறது ப்ரொசீஜர் எல்லாமே நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா.
ஃபஸ்ட்டு பூசணிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணிட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த தோல் எல்லாத்தையுமே எடுக்க போகிறோம். அண்ட் அந்த சீட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து பீஸ் போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சைடில் இந்த மாதிரி கத்தியை வச்சு நம்ம வந்துட்டு வாட்டர்மெலன்லாம் எப்படி கட் பண்ணுவோம் அந்த மாதிரியே வந்து கட் பண்ணிக்கணும். இந்த விதையை வந்துட்டு அப்படியே நம்ம எடுத்துடணும். ஸோ இது வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ இதை அப்படியே எடுத்து வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அதே பேக் சைடில் பார்த்திங்கன்னா தொலி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து செருக்கிக்க போகிறோம். அண்ட் ஸ்கின்னை பீல் பண்ணி காமிக்கிறது நான் அப்படி எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். பிகாஸ் பாதி வந்துட்டு நானும் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் வந்துட்டு என்னால் வீடியோ வந்து கவர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நல்லா தண்ணி எல்லாமே புழிஞ்சிட்டு அண்ட் அதுலேயுமே கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி வாட்டரி இருக்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். ரொம்ப ட்ரையாக வந்துட்டு அது பண்ணல. அதுக்கப்புறமா திரும்பவும் பேலன்ஸ் இருந்ததை வந்து நல்லா செதுக்கி விட்டாச்சு. செதுக்கி விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா திரும்பவும் அதில் இருக்கிறது எல்லாமே நல்லா இந்த மாதிரி புழிஞ்சிட்டு வந்து எடுத்துக்கிறோம். ரொம்ப ட்ரையாக வந்து புழியலை, கொஞ்சம் வாட்டரியாக இருக்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து புழிஞ்சிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் யாராவது இந்த ஹல்வா வந்து சாப்பிட்ருக்கேன், நான் வந்து சாப்பிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் தண்ணி அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். அண்ட் நீங்கள் இன்னும் சாப்பிடலை அப்படின்னா வந்துட்டு இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெயிட் போட்டு பார்த்தோம். வெயிட் பார்த்திங்கன்னா வந்துட்டு 1 கிலோ 292 கிராம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ 8 கிராம் தான் குறைஞ்சிச்சு 300க்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இது கொஞ்சம் குக்கரில் வந்து வச்சுட்டோம், ஒரு விசில் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா குக்கரில் வந்துட்டு வச்சுட்டாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி எடுத்து வந்தோம்ல, அதை வந்து கொஞ்சோண்டு ஊற்றி நம்ம இப்போ குக்கரில் வந்து வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு விசில் மட்டும் தான் நம்ம வந்து வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறமா ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். அண்ட் இதுக்கு சுகர் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு 3/4 கிலோ வந்துட்டு இருந்துச்சு, 751 கிராம் வந்து இருந்துச்சு, 750. ஓகேங்களா? ஸோ இது வந்து எடுத்துக்கிட்டோம். ஒரு விசில் பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வந்து ஏற்றிக்கிட்டோம். அது காயறதுக்குள்ளே நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், ரொம்பவே அழகாக வந்து வெந்து வந்திருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி வந்து இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த கடாய் நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய தண்ணி, இந்த குக்கரில் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு தண்ணி வந்து இருந்துச்சு. அந்த தண்ணியை தான் நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சொன்னோம்ல, இது வந்து வாட்டரி கொஞ்சம் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். வாட்டரியை தான் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம், ஃபுல்லாக ட்ரையாக வந்து நம்ம வந்து ஆட் பண்ணல அப்படின்னு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இந்த பேனில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். இது வந்துட்டு தண்ணி வந்து நம்ம ஏன் ஆட் பண்ணுறோம் பார்த்திங்கன்னா இந்த சுகர் வந்துட்டு நல்லா கரைஞ்சி வரத்துக்காக நம்ம வந்து இப்படி பண்ணுறோம். இதுக்கு பதிலாக நம்ம நார்மல் வாட்டர் வந்துட்டு ஆட் பண்ணலாம். பட் ஆனால் இதில் வாட்டர் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரா வாட்டரும் நம்ம வந்து ஆட் பண்ணலை. எக்ஸ்ட்ரானா இது இந்த பம்ப்கின் ஜூஸோடைய போக நம்ம நார்மல் வாட்டர் எதுவும் ஆட் பண்ணல. இது பார்த்திங்கன்னா நல்லா இப்போ வந்து கரைஞ்சி வரணும். ஸோ இது போக போக அப்படியே இருக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், திரும்பவும் அதே ஜூஸை தான் நம்ம வந்து திரும்பவும் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஸோ அதை அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அண்ட் உங்கள்கிட்ட மேபி இந்த மாதிரி வேக வச்ச தண்ணி இல்லை அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஜூஸ் வந்து எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணி கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா சீனி நல்லா கரைஞ்சி வரணும். அந்த கரைஞ்சி வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு வேக வச்சுருந்தோம்ல அந்த வெள்ளை பூசணிக்காய் வந்துட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதை ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது ஒரு ஹல்வா பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அண்ட் இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஒரு சிலதெல்லாமே நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் தான் வந்து வச்சுருப்பேன். ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக இழுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலருக்காக கொஞ்சோண்டு வந்துட்டு எல்லோ கலர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்துட்டு ஆப்ஷனல் தான். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் வேணும்னா நம்மளோட சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் சைடில் பார்த்திங்கன்னா இன்னொரு பேன் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். அதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இப்போ கேஷ்யூ வந்து வறுத்து வந்து போட்டுக்க போகிறோம். பேன் பார்த்திங்கன்னா நல்லாவே ஹீட் ஆகி வரட்டும். அண்ட் இந்த சைடில் பார்த்திங்கன்னா சுகர் வந்துட்டு தண்ணி வந்து நல்லா வந்து வற்றி வரணும். ஸோ அதுக்கு வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு அதை மட்டும் கொஞ்சம் அப்பப்போ கிண்டி விட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. அண்ட் இங்கே பார்த்திங்கன்னா பேன் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதில் பார்த்திங்கன்னா 50 ml வந்துட்டு நெய் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். 50 ml நெய் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா இது என்னடா அதிகம்லோ அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா கேஷ்யூ வந்து வரதுக்கு அப்புறமா நம்ம பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்க கீயை வந்துட்டு நம்ம வந்துட்டு இதில் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் டோன்ட் வரி. நீங்கள் அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
அண்ட் இதில் பார்த்திங்கன்னா 30 முந்திரி வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். அண்ட் இப்போ இது நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும்னு இல்லை, லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த அப்புறமாவே நீங்கள் வந்து எடுத்துருங்க. அண்ட் இந்த கேஷ்யூவை நான் தான் வந்துட்டு வறுத்து எடுத்தேன். ஸோ அதனால் வந்துட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஸோ அதை அப்படியே நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். அண்ட் இந்த மாதிரி தண்ணி வந்துட்டு வரக்கூடாது. இந்த தண்ணி வந்து இன்னும் நல்லா திக்காகணும். ஹல்வா பதத்துக்கு நம்மளுக்கு வரணும் பார்த்திங்களா, அதனால் வந்துட்டு நல்லா வந்து பற்ற விடுங்க. ஸோ அதை அப்படியே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி வரக்கூடாது. அண்ட் நம்ம நேற்று வந்துட்டு பில் வந்து எழுதி கொடுத்துருந்தோம்ல, அந்த பொருள் எல்லாமே வந்துருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்துட்டு ஓகே இதை அப்படியே உங்ககிட்ட காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்ருக்கேன். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா கேப்பை சேமியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அப்பளம், புளி, மேகி, அதுக்கப்புறம் 5 ஸ்டாரில் நார்மல் சேமியா, இதெல்லாமே நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அதெல்லாமே அப்படியே உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். முழு மஞ்சள், கருப்புளுந்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, இது எல்லாமே வந்து வாங்கியிருந்தோம். அண்ட் விம் லிக்விட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், இதெல்லாமே வந்து மாத சாமான் எல்லாமே வாங்கிட்டோம். ஓகேங்களா, அதை அப்படியே உங்ககிட்ட காமிச்சிட்ருந்தேன். அண்ட் இங்கே பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒயிட் சுகர், இது பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக எவ்வளோன்னு தெரில. அதுக்கப்புறம் அரிசி வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இவ்வளோ தான் தந்துருந்தாங்க. பேலன்ஸ் வந்துட்டு அப்புறமா தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய், அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய். ஸோ இது தான் வந்து வாங்கியிருந்தோம். இவ்வளோ தான். அதுக்கப்புறம் டீ தூள். ஸோ இதெல்லாம் அப்படியே உங்ககிட்ட காமிச்சிட்டு, விம் லிக்விட் எல்லாமே அப்படியே காமிச்சிட்டு, இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே கடை எல்லாத்தையும் வந்துட்டு திரும்ப ஸ்டோர் பண்ணி வந்து வைக்க போகிறோம். ஸோ அதையும் அப்படியே உங்ககிட்ட கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த ஹல்வா வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி வந்துருச்சு. ஸோ இன்னும் கொஞ்சோண்டு அந்த திக்னஸ் வந்துட்டு வரணும். அந்த சுகரோட தண்ணி எல்லாமே இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் திக்காகணும். அது வரைக்கும் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணால் போதும். ஸோ அந்த 5 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு அந்த நம்ம கீ வந்துட்டு வச்சுருந்தோம்ல, அந்த கீ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டோம். அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்துட்டு ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும், மனமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட் கண்டிப்பாக நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணலாம். ப்ளீஸ் நம்மளோட வீடியோ பார்த்து ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அண்ட் நம்மளோட சேனல் நீங்கள் இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் வந்துட்டு ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அண்ட் ப்ளீஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளே இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கேஷ்யூ வந்து வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்துட்டு இப்போ இதை வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அண்ட் இதை வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் வந்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வெனிலா கப் கேக் வந்து பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு நான் உங்களுக்கு வந்துட்டு ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் ஐகார்ட்ஸில் கொடுக்குற லிங்க் எல்லாமே நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா ப்ளீஸ் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஹல்வாக்கு பேர் பார்த்திங்கன்னா காசி ஹல்வா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ன ட்ரை பண்ணலன்னா ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு. பாய்.